ஹாய் ஹலோ, நாம் இப்போ பார்க்க போகிறது டிவிஎஸ் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் பைக்கில் நியூட்ரல் லைட்டு எரியாது, செல்ஃப் ஸ்டார்ட் ஒர்க் ஆகாது, ஒயரிங் ப்ராப்ளம் நிறையா இருக்கும். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு மை வீடியோ. லெசனுக்கு போவோம். நியூட்ரல் லைட்டு, க்ரீன் கலர் லைட்டு விட்டு எரிஞ்சாவே செல்ஃப் எடுக்காது. இதை பாருங்கள், இக்னிஷன் கீ சுவிட்ச் ஆன் பண்ண க்ரீன் கலர் லைட் எரியவே இல்லை, சுத்தமாக எரியல. முன்னாடியாவது கொஞ்சம் விட்டு எரியும், இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக எரியல. ஓகேவா? செல்ஃபும் எடுக்கலை. லைட்டு நியூட்ரல் லைட் எரிஞ்சால் தானே செல்ஃபு ஸ்டார்ட் ஆகும். செல்ஃபும் எடுக்கலை. எப்பயாவது விட்டு எரியும், அப்புறம் எடுக்கும். இப்போ சுத்தமாக எடுக்காமல் போயிடுச்சு. சரி, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். வாங்க ஃபஸ்ட்டு ஒயரிங் கனெக்ஷன் செக் பண்ணோம். பேட்ரி நல்லாயிருக்கு. பேட்ரி வந்து 12 வோல்ட்டு புது பேட்ரி. பேட்டரியில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, புது பேட்ரி. ஓகேவா? அதில் பாருங்கள், ஒரு ஃபீஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, 10 ஆம்ஸ் ஃபீஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த பாருங்கள், அந்த ஃபீஸ் பேருக்கு நான் எடுத்து பார்த்தேன், ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஃபீஸ் பேருக்கு. ஓகேவா? ஃபீஸ் மட்டும் ப்ராப்ளம் கிடையாதுங்க, சுவிட்சை ஆன் பண்ணாவே ஃபீஸ் போயிட்டே இருக்கும். வாங்க வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபீஸ் மட்டுமே ப்ராப்ளம் கிடையாது. சரி, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பேட்டரியிலேருந்து ஒரு நெகட்டிவ் ஒயரும் பாசிட்டிவ் ஒயரும் எடுத்துருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் ஒயரில் தான் ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போது செல்ஃப் அழுத்தி பார்க்குறேன், செல்ஃப் ஒர்க் ஆகலை. சரி, அந்த கீழே இருக்கு இல்லையா ஒரு சேப் கலர் இது அடாப்டர், அதை பிடுங்கி விட்டு நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒயரை, துண்டு ஒயரை எடுத்து அதையும் டைரெக்டாக கனெக்ட் பண்ணிங்கனாவே டைரக்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஓகேவா? அப்பயாவது செல்ஃப் எடுக்குமா? சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா செல்ஃப் நேரம் எடுத்துருக்கணும், எடுக்கலை. டைரக்ட் பண்ணாலும் எடுக்கலை. ஸோ அப்போ சுவிட்சு ப்ராப்ளம் கிடையாது, செல்ஃபு சுவிட்சு ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? சரி, ஒயரிங்கை செக் பண்ணி பார்த்துரும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த டேங்கை, எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறதுனால டேங்கை நல்லா காட்டிட்டேன். ஒயரிங்கை செக் பண்ணி பார்ப்போம். ஏன் அப்படின்னா, பேட்டரி நல்லாயிருக்கு, செல்ஃப் சுவிட்சு நல்லாயிருக்கு. ஸோ அந்த ஒயரில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு இங்கே பாருங்கள், சுவிட்சை போட்டோன்னா ஃபீஸ் போகுது பாருங்கள். ஒரு துண்டு ஒயர் எடுத்து நான் செக் பண்ணுறதுக்காக கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். சுவிட்சை போட்டோன்னே ஒயரிங் போகுது. இது பார்த்திங்கன்னா மீட்ரு, ஸ்பீடா மீட்டரை நான் கழட்டி அதில் பல்பு இருப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். ஸ்பீடா மீட்டர் எப்படி கட்டுறதுன்னு இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்கள். சிம்பிள் தான். அந்த ஹெட்லைட்டை கட்டிட்டிங்கனாக்கா உள்ளே அந்த 3 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, போல்ட்டு, அதை கழட்டி விட்டு ஸ்பீடா மீட்டர் ரிமூவ் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த ஒயரிங்கெல்லாம் நல்லா தரவாக செக் பண்ணி மண்ணெண்ணெய் கிருஷ்ணாயில் ஊற்றி அலசிட்டு நானும் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். அடாப்டர் ஒயரிங்கெல்லாம் நல்லா செக் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஒயரிங்கில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இங்கேருந்து போகிற லூப்பு கனெக்ஷன், இங்கேருந்து ஒயரிங் போகிற கனெக்ஷன் இருக்கு இல்லையா, அதில் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அதையும் நான் செக் பண்ணுறேன். இது வந்து செல்ஃப் மோட்டார் உள்ள ஒயரு. இந்த செல்ஃப் மோட்டார் உள்ள ஒயர், இதை பிடுங்கி விட்டேன். எல்லா ஒயரையும் பிடிங்கிடுங்க நீங்கள். செல்ஃப் மோட்டர் ஒயரு, ரெக்டிஃபயரு, ஹார்னு, இந்தமாரி மொத்தத்தில் அதில் பேட்டரியிலேருந்து போகிறதெல்லாம் பிடுங்கி விட்டேன். செல்ஃபை மட்டும் போட்டு பார்த்தேன், ஃபீஸ் போகுது. டக்குன்னு நிப்பாட்டிட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சரி, செல்ஃபில் ஏதாவது வந்துட்டு ஒரு மைனஸ் வந்து டச் ஆகுதோ, நெகட்டிவ் வந்துட்டு டச் ஆகுதோ அப்படின்னு பார்த்தேன். அதுவுமே கிடையாது. ஏன்னாக்கா செல்ஃபு தன்னாலே வந்துட்டு நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். செல்ஃப் மோட்ரு நல்லா இருக்குது, எந்த ஃபால்ட்டும் கிடையாது செல்ஃப் மோட்டரில். சரி, எப்படி தான் வந்துட்டு ஃபீஸ் அடிக்கடி போயிட்டுருக்கேன்னு ஒரு கடுப்பில் என்ன பண்ணிட்டேன், இண்டிகேட்டர் லையர்லாம் கட் பண்ணி தூக்கி விட்டேன்ச்சிட்டேன். இண்டிகேட்டர் பின்னாடி உள்ள பிரேக் லைட், இண்டிகேட்டர் எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கி போட்டேன். தூக்கி போட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஃபீஸ் நிற்கிது, செல்ஃபும் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், ஓகேவா? சரி, இண்டிகேட்டர் பாருங்கள், ஆன் பண்ணால் முன்னாடி மட்டும்தான் எரியும், பேக்கில் எரியாது. ஏன்னா கட் பண்ணி விட்டேன், எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன். பாருங்கள், அந்த சைடு பாருங்கள், அந்த சைடு ஃப்ரண்ட்டில் எரியும், பேக்கில் எரியாது. தூக்கி எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கி விட்டாச்சு. ஸோ இதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. மெயின் விஷயம் இதுதான். சரிங்களா? சரி, கட் பண்ணி போட்டதை ஒன்றா நம்ம கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். நியூட்ரல் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஒரே ஒரு லைனை மட்டும் எடுத்து கனெக்ஷன் கொடுங்க. எதுலையாவது எது வேணாலும் நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று மட்டும் கனெக்ஷன் கொடுங்க, எரியுது. ஸோ அதில் வந்துட்டு எந்த டச்சும் கிடையாது.
அதாவது நியூட்ரலும் ஃபேஸும் டச் ஆனால் தான் ஃபீஸ் போகும். ஓகேவா? ஃபீஸ் போணுச்சுனாக்கா நியூட்ரல் லைட் எரிய மாட்டேங்குது, நியூட்ரல் லைட் எரியலைனாக்கா செல்ஃப் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி, ஓகே. இப்போ ஃபீஸ் நல்லாவே நிற்கிது பாருங்கள். இண்டிகேட்டர்லாம் 2 இண்டிகேட்டரும் கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு அடுத்த 2 இண்டிகேட்டரும் கொடுத்தேன். ஃபீஸ்லாம் நின்றுச்சு. ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெட்லைட்டை போட்டோம்னா பின்னாடி லைட் எரியணும். இதை மறுபடியும் ஒரு லைனை மட்டும் கொடுத்து பார்த்தேன். ஓகேவா? இண்டிகேட் எரியுது, அந்த இண்டிகேட்டும் எரியுது, இப்போது ஹெட்லைட்டும் எரியுது. ஒரே ஒரு லைன், அந்த 3 ஒயர் தனியாக போதில் இருந்தால இந்த காட்டுறோம் பார்த்தீங்களா, இதை 2 ஒயர் மட்டும் ஜாயின் பண்ணேன். இப்போ அடுத்தது ஓகேவா? ஹெட்லைட் எரிஞ்சது இல்லையா, ஒரு ஒயராக கனெக்ஷன் கொடுத்து பாருங்கள். இப்போ பிரேக்கிங் லைட் எரியணும். ஓகேவா? பிரேக்கிங் லைட் என்னென்ன, ஹெட்லைட்டு போட்டாவே பின்னாடி ஒரு லைட் எரியும், பிரேக் அடித்தா பவராக லைட் எரியும். அதுக்கான ஒயர் தான் அந்த ஒயர். சரியா? இந்த பாருங்கள், ஃப்ரண்ட் பிரேக் அடிக்கிறேன், லைட் எரியுது. சரிங்களா? இப்போ பாருங்கள், நியூட்ரல் லைட்டு பக்காவாக எரியுது, செல்ஃப் ஒர்க் ஆகுது. ஹெட்லைட்டு போட்டாச்சு. ஓகேவா? ஹெட்லைட்டு போட்டோம்னா பின்னாடி லைட் எரியணும், பிரேக் அடித்தோம்னா லைட் எரியணும், எல்லாம் ஒர்க் ஆகுது. இண்டிகேட்டர் ஆல்ரெடி எரிஞ்சிட்ருக்கு. அப்போ எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. ஓகேவா? நமக்கு செல்ஃபும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சோம்னா ஃபால்ட்டு எங்கேருந்து வந்தது, இப்போ எல்லாத்தையும் கனெக்ஷன் கொடுத்துட்டோம், ஃபால்ட்டு எங்கேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரண்ட் பிரேக்கு மட்டும்தான் நான் அடித்தேன். ஃப்ரண்ட் பிரேக் அடித்தா பவர் லைட் எரியுது. ஆனால் ஃபுட் பிரேக்கு, காலில் உள்ள பிரேக் அடிக்கணும் இல்லையா, அப்பயும் லைட்டு எரியணும்ல, அந்த ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல அதில். ஸோ அதை நம்ம செக் பண்ண மறக்கக்கூடாது. சரிங்களா? பாருங்கள், ஃப்ரண்ட் பிரேக் அடித்தேன். ஓகேவா? இப்போ இந்த காலில் அடிக்கிறேன், காலில் அடிக்கும் போது லைட் எரியல. பார்த்தீங்களா? ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்களா? இதுதான் பிரச்சனையே. அப்போது அதில் தண்ணி போட்டிருக்கலாம், நியூட்ரல் ஃபேஸ் கனெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ இந்த ஒயரை முதல்லையே கைட்டு விட்டோன்னா எல்லா ஒயரையும் அதை நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுலேருந்து வர்ற ஒயரை பார்த்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போங்க. இந்த பக்கத்தில் இந்த இருக்குது பாருங்களா, வெளில எடுத்துருங்க. இதை பாருங்கள், இந்த ஒரு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க, அதை கைட்டு நீங்கள் வெளில எடுத்துடலாம் அழகாக. மறுபடியும் புதுசு வாங்கிட்டு மாட்டிடுங்க. சரிங்களா? இதுதான் ப்ராப்ளம். ஓகேவா? இதுதான் அந்த ஒயரிங் எங்கேயோ டச் ஆகிருக்கு, அதனால தான் ஃபீஸ் அடிக்கடி போயிட்டுருக்கு. ஓகேவா? இதுதான் மெயின் ப்ராப்ளம் ஒன்று. இதை ஒரு புதுசு வாங்கி போட்டிங்கன்னா நிற்கும். ஓகே, நமக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லைட் எரியுது, செல்ஃப் ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஃபீஸும் நல்லா நிற்கிது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபீஸ் நிற்கிது, லைட்டு போட்டோம்னா நியூட்ரல் லைட் எரியுது, இண்டிகேட் லைட் எரியுது, எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நம்ம வண்டி எடுத்து ரன் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஓகேவா? தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, அடிக்கடி வீடியோ போடுறேன். தேங்க்யூ ஆல்.